வணக்கம், இது உங்கள் mohanelectronics. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா LG 21 டிவி கிட்டு. இது என்ன ப்ராப்ளம் சொல்லியிருக்காங்கன்னா ஆடியோ வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு இதில் பார்த்தீங்கன்னா ஆடியோ விட்டு விட்டு வருதுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு மியூட்டிங் ப்ராப்ளம் இருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஆடியோ டோட்டலாக வரல. அப்படிங்கும்போது நம்ம செக் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ ஐசி வர செக்ஷன் தான். வாங்க இப்போ பவர் ஆன் பண்ணி செக் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ பவர் ஆன் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம 110 வோல்ட்டு கரெக்டாக தான் செக் பண்ணிக்கலாம். 110 வோல்ட்டு கரெக்டாக தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆடியோ வராதனால நம்ம செக் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா ஆடியோ ஐசிக்கு வர சப்ளை 25 வோல்ட் வரும், அதுவும் கரெக்டாக தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மியூட்டிங் டிரான்சிஸ்டர் ஏதாவது கம்ப்ளைண்ட்டாக இருக்குன்னு சொல்லி செக் பண்ணோம். இதை பார்த்தீங்கன்னா மியூட்டிங் டிரான்சிஸ்டர் ஆல்ரெடி ரெண்டு டிரான்சிஸ்டருமே கழட்டி விட்டாங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ ஐசிக்கு 5 வோல்ட்டு மியூட்டிங் வோல்ட்டு வந்தால் தான் நம்மளுக்கு ஆடியோ ரிலீஸ் ஆகும். அப்படி இதை கழட்டி விட்டதுனால சப்போஸ் நம்மளுக்கு ஏதாவது ஒரு சில டைம் ஆடியோ வருது விட்டு விட்டு வருது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மியூட்டிங் டிரான்சிஸ்டர் கழட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஆடியோ வந்துடும். இப்போ இதை ரெண்டையும் கழட்டி விட்டுமே நம்மளுக்கு அந்த ஆடியோ வரல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம செக் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா ஆடியோ ஐசி நல்லா இருக்குதான் செக் பண்ணணும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடியோ ஐசி வர இந்த ஸ்பீக்கர் லைனுக்கு நம்மளுக்கு 8 வோல்ட்டு பக்கம் அவுட்புட்டில் வோல்ட் வரும், அதாவது ஸ்பீக்கருக்கு 8 வோல்ட்டு பக்கம் வோல்ட் வரும். இதை என்ன ஐசி போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா 7297 ஐசி போட்டிருக்காங்க, TDA 7297. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2 காலுக்கும் ஸ்பீக்கர் லைன் வரும், அப்புறம் கடைசி 2 காலுக்கும் இன்னொரு ஸ்பீக்கர் லைன் வரும். ஸோ இதுதான் ஸ்பீக்கர் லைனு. ஃபஸ்ட்டு 2 பின்னு, அடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2 பின்னு. இதை பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்டு ஸ்பீக்கருக்கு லைன் வருது. இதில் நம்மளுக்கு 8 வோல்ட்டு பக்கம் வரணும். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஆடியோ வோல்ட்டு சப்ளை வோல்ட்டு கரெக்டாக தான் இருக்குது. அடுத்து நம்ம செக் பண்ண வேண்டியதுன்னா இந்த ஸ்பீக்கர் அவுட்புட்டுக்கு வோல்ட் வருதான் செக் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் அவுட்புட்டுக்கு நம்மளுக்கு எந்த பின்லேயுமே வோல்ட் வரல. ஃபஸ்ட் 2 பின்னு, லாஸ்ட் 2 பின்னு அதில் செக் பண்ணினாவே நம்மளுக்கு ஆடியோ ஐசி நல்லா இருக்கா கம்ப்ளைண்ட்டாக தெரிஞ்சிடும். இப்போ பாருங்கள், இதுலேயும் 0 வோல்ட்டில் தான் இருக்குது, இதுலேயும் 0 வோல்ட்டில் தான் இருக்குது. ரெண்டுலேயுமே நம்மளுக்கு 0 வோல்ட்டில் தான் இருக்குது. இந்த 4லேயுமே நம்மளுக்கு 8 வோல்ட் வந்தால் தான் ஆடியோ ஐசி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ நம்மளுக்கு இப்போ இந்த 8 வோல்ட் வரல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இந்த ஆடியோ ஐசியை ரிமூவ் பண்ணிட்டு வேறு ஐசி போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பவர் ஆஃப் பண்ணிடுறேன். எப்போவுமே அந்த ஆடியோ ஐசியில் பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டியில் நம்மளுக்கு வோல்ட் இருக்கும். அதனால் இந்த வோல்ட்டை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் டிசால்ட் பண்ணுங்கள். டீசால்ட் பண்ணும்போது கவனமாக பண்ணுங்கள், ட்ராக் எதுவும் டேமேஜ் ஆகாமல் இருக்கணும், பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டீசால்ட் பண்ணியாச்சு.
இந்த ஐசியை ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணியாச்சு. ஐசி பார்த்தீங்கன்னா TDA 7297 போட்டிருக்காங்க. இப்போ இதுக்கு பதிலாக நம்ம வேறு ஒரு ஐசி போட்டு செக் பண்ணிக்கலாம். TDA 7297. ஐசி லூஸ் கனெக்ஷன் இல்லாமல் ஃபுல்லாக டைட் பண்ணுங்கள். இது பாடியில் நல்லா ஃபுல் டைட்டில் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு எர்த் இஷ்யூஸ் வராது. இப்போ நம்ம ஐசி சால்ட் பண்ணிட்டு ஆன் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். ஐசி சால்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம டின்னர் வச்சு இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நல்லா செக் பண்ணிக்கோங்க, ஏதாவது ட்ராக் ஏதாவது டச் ஆகிட்டு இருக்குதானு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆடியோ ஐசி சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஆடியோ ஐசி சப்ளை என்ன வருதுன்னு செக் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இது இன்புட் சப்ளை 25 வோல்ட் வந்தது. அதாவது ஐசி வேலை செய்யாதனால நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அவுட் பவர் சப்ளைலேருந்து வர வோல்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹையாக வரும். ஐசி லோடு எடுத்துச்சுன்னா நல்லா கம்மியாகும். இப்போ பார்த்தீங்கன்னா 25 வோல்ட் வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 18 வோல்ட்டு தான் லோட் ஆகுது. இது ஐசி ஒர்க் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 25 வோல்ட் பக்கம் லோட் ஆகும். ஸோ அதனால தான் முன்னே பார்த்தீங்கன்னா ஐசி வேலை செய்யாத போது நம்மளுக்கு 25 வோல்ட் இருந்துச்சு. இப்போ ஐசி ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 18 வோல்ட்டு தான் லோடு எடுக்குது. அடுத்து நம்ம செக் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா முன்னே இந்த ஃபஸ்ட் 2 பின்னு லாஸ்ட் 2 பின்னுக்கு 0 வோல்ட் இருந்தது. அதாவது ஐசி வேலை செய்யாதனால நம்மளுக்கு வோல்ட்டே வரல. இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 9 வோல்ட் பக்கம் வந்துருச்சு. அதே மாதிரி இந்த 2 பின்னு 9 வோல்ட் பக்கம் வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு ஐசி ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் 2 பின் லாஸ்ட் 2 பின்னு வோல்ட்டு வரலினாவே நம்மளுக்கு ஆடியோ ஐசி தான் ப்ராப்ளம். டேரெக்டாக நம்ம ஆடியோ ஐசி சேஞ்ச் பண்ணாவே நம்மளுக்கு இந்த கம்ப்ளைண்ட்டு ரெடி ஆகிடும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல 5 வோல்ட் வரணும்.
அப்படி 5 வோல்ட் வந்தால் தான் நம்மளுக்கு இந்த ஆடியோ ஏசிக்கு வர மியூட்டிங்கு ரிலீஸ் ஆகி நம்மளுக்கு ஆடியோ வரும். அதுவும் செக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 5 வோல்ட் வந்துருச்சு நம்மளுக்கு. இப்போ ஆடியோவும் எந்த பிரச்சனையும் இல்லை. வாங்க செக் பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஏவி மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆடியோ வந்துருச்சு. நம்மளுக்கு 2 செக்ஷன் எந்த ப்ராப்ளமும் இல்லை. சப்போஸ் இந்த ஆடியோ ஏசி சேஞ்ச் பண்ணி உங்களுக்கு வேறு ஏதாவது ஆடியோ வரல, இந்த மியூட்டிங் ட்ரான்ஸ்ஃபர் ரிமூவ் பண்ணியாச்சு, ஆடியோ ஏசியும் சேஞ்ச் பண்ணியாச்சு, அப்படியும் நம்மளுக்கு வேறு ஆடியோ வரல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம செக் பண்ண வேண்டியது பார்த்திங்கன்னா இந்த 9859 ஒரு ஐசி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதாவது ஆடியோ ஏவி சுவிட்சிங் ஐசின்னு சொல்லுவாங்க. இதில் ஆடியோவும் சுவிட்சிங் ஆகும். இந்த ஐசி நம்மளுக்கு கம்ப்ளைண்ட் இருந்தாலும் இந்த வோல்ட்டெல்லாம் வந்து இந்த மியூட்டிங் வோல்ட்டும் வந்து நம்மளுக்கு ஆடியோ வரலைங்கிற பட்சத்தில் நம்ம செக் பண்ண வேண்டியது பார்த்திங்கன்னா இந்த 9859 ஐசி. இது மேக்ஸிமம் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. எதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏவியிலேருந்து நம்மளுக்கு ஏதாவது ரிட்டர்ன் சப்ளை அடித்ததுன்னா நம்மளுக்கு இந்த ஐசி தான் சப்ளை டைரெக்டாக போகும். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஐசி இப்போ கம்ப்ளைண்ட் வரும். சப்போஸ் ஒவ்வொரு மாடலில் பார்த்தீங்கன்னா எல்ஜியில் இந்த ஐசி கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு டேரெக்டாக ப்ராசரே சேஞ்ச் பண்ணுற வேண்டியதாக போயிடும். ஆனால் இந்த ஐசி கொடுத்துருக்க மாடலில் மேக்ஸிமம் ப்ராசர் போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ஷார்ட்டேஜ் ஆகிறது பார்த்திங்கன்னா இந்த ஐசியில் நம்மளுக்கு ஷார்ட்டேஜ் ஆகி ட்ராப் ஆகிரும். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு ஒன்று கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.